சர்வீஸ் மேனுவலில் உள்ள கிளியரன்ஸ் மற்றும் பிற பாராமீட்டர்ஸை பின்பற்றி கிராங்க்ஷாஃப்டை ஓவர்ஹால் செய்யும் பயிற்சி. வணக்கம், என் பெயர் சாருமதி. இன்றைய வகுப்பிற்கு நீங்கள் அனைவரும் உற்சாகமாக இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். என்ஜின்களை பழுது பார்த்து மாற்றியமைப்பது என்பது இயந்திர கூறுகளை அகற்றுதல், ஆய்வு செய்தல் மற்றும் மறுசீரமைத்தல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. இப்போது நாம் கிராங்க்ஷாஃப்டை எவ்வாறு அகற்றுவது, ஷெல் பேரிங்ஸ் மற்றும் கிராங்க்ஷாஃப்ட் ஆய்வு ஆகியவற்றை கற்றுக்கொள்வோம். மேலும் என்ஜின் பாகங்களை மீண்டும் இணைப்பது மற்றும் அதன் செயல்பாட்டை எவ்வாறு சரிபார்க்கலாம் என்றும் கற்றுக்கொள்வோம். இந்த செயலாக்கத்தின் முடிவில் உங்களால் இதை கற்றுக்கொண்டிருக்க முடியும். அவை: பிஸ்டன் அசெம்பிளி மற்றும் கிராங்க்ஷாஃப்டை அகற்றவும், மெயின் பேரிங் மற்றும் கனெக்டிங் ராட் பேரிங்களை அளவிடவும், கிராங்க்ஷாஃப்டை மீண்டும் இணைக்கவும், பிஸ்டன் அசெம்பிளியை மீண்டும் இணைக்கவும். தேவையான கருவிகள் மற்றும் உபகரணங்கள்: முழு ஹேண்ட் டூல் கிட், டார்க் ரெஞ்ச், அவுட்சைட் மற்றும் இன்சைட் மைக்ரோமீட்டர், டயல் இண்டிகேட்டர், பிஸ்டன் ரிங் எக்ஸ்பாண்டர் மற்றும் கம்ப்ரெசர், ப்ரை பார். தேவையான உபகரணங்கள் மற்றும் உதிரி பாகங்கள்: என்ஜின் பிளாக் அசெம்பிளி, ஒர்க் டேபிள், கிராங்க்ஷாஃப்ட் மற்றும் கனெக்டிங் ராடுக்கான புதிய பேரிங். தேவையான பொருட்கள்: லூப்ரிகேட்டிங் ஆயில், பனியன் துணி. இந்த பயிற்சியை செய்ய கிராங்க்ஷாஃப்ட் கொண்ட 4 சிலிண்டர் என்ஜின் பிளாக்குகள் தேவை. ஒர்க் டேபிளில் ஒரு கிராங்க்ஷாஃப்டுடன் சிலிண்டர் பிளாக்கை வைக்கவும். கிராங்க்ஷாஃப்ட் மேல் நோக்கி இருப்பதை உறுதி செய்யவும். அனைத்து மெயின் பேரிங் கேப்ஸ்கள் இணைக்கப்பட்டுள்ளன என்பதை உறுதிப்படுத்தவும். இல்லையெனில் கிராங்க்ஷாஃப்ட் மெயின் பேரிங் கேப்ஸ்களை குறிக்கவும். இதனால் அவை அதே நிலை மற்றும் திசையில் மீண்டும் நிறுவப்படும். உற்பத்தியாளர் வழங்கிய வரிசையின்படி மெயின் பேரிங் கேப்ஸ்களை தளர்த்தவும். அசெம்பிளியிலிருந்து மெயின் பேரிங் கேப்பை தூக்க முயற்சிக்கவும். வைப்ரேஷன் டேம்பர் இருக்கும் பக்கத்திலிருந்து பேரிங் கேப்பை அகற்றவும். கேப்களை தொடர்ச்சியாக ஒரு ட்ரேவில் வைக்கவும். சில நேரங்களில் அதை கையால் அகற்றுவது மிகவும் கடினம். அத்தகைய சமயத்தில் போல்ட்டுகளை பாதி வழியில் இன்சர்ட் செய்யவும். இந்த 2 போல்ட்டுகளையும் உங்கள் கையால் பிடித்து போல்ட்டுகளை அசைப்பதன் மூலம் கேப்பை உயர்த்தவும். என்ஜின் தொகுதியிலிருந்து கிராங்க்ஷாஃப்டை அகற்றவும். அடுத்து பேரிங் கேப்பிலிருந்து லோவர் பேரிங் ஷெல்லை அகற்றவும். அப்பர் த்ரஸ்ட் பேரிங்களை அகற்றவும். கிராங்க் கேஸிலிருந்து அப்பர் பேரிங் ஷெல்களை அகற்றவும். எண்ணெய் கேலரியை நன்கு சுத்தம் செய்யவும். சரியான புதிய பேரிங் ஷெல்லை தேர்ந்தெடுக்கவும். புதிய பேரிங் ஷெல்களில் எண்ணெயை பூசி கிராங்க் கேஸ் மற்றும் கிராங்க்ஷாஃப்ட் பேரிங் கேப்களில் இன்சர்ட் செய்யவும். பேரிங் ஷெல்லை இன்சர்ட் செய்யும் போது பேரிங் லிப் ஆனது பேரிங் லாக்குடன் பொருந்துவதை உறுதி செய்யவும். பிளாக்கில் உள்ள எண்ணெய் துளை ஷெல்லில் உள்ள எண்ணெய் துளையுடன் பொருந்துகிறது என்பதை உறுதிப்படுத்தவும். குறிப்பு: அப்பர் மற்றும் லோவர் கிராங்க்ஷாஃப்ட் பேரிங் ஷெல்களை கலக்க வேண்டாம். கிராங்க்ஷாஃப்ட் இல்லாமல் என்ஜின் பிளாக்கில் பேரிங் கேப்ஸ்களை நிறுவவும். போல்ட்டுகளை சொருகவும் கையால் இறுக்கவும். சர்வீஸ் மேனுவலின் படி டார்க் ரெஞ்சில் சரியான டார்க்கை அமைக்கவும். உதாரணமாக 4 சிலிண்டர் என்ஜின்களுக்கு 55 நியூட்டன் மீட்டர் தான் சரியான இறுக்கமான டார்க். சரியான டார்க் மூலம் போல்ட்டுகளை இறுக்குங்கள். டயல் கேஜ் 00ஐ பயன்படுத்தி கிராங்க்ஷாஃப்ட் பேரிங் விட்டத்தை அளவிடவும் மற்றும் நீட்டிப்பு 3 புள்ளிகளில் A, B மற்றும் C அளவிடவும். மேலும் B மற்றும் C இன் சராசரி மதிப்பு A இன் மதிப்பை விட குறைவாக இருந்தால் B மற்றும் C இன் சராசரி மதிப்பு சராசரி மதிப்பாகும். அதுவே A இன் மதிப்பை விட அதிகமாக இருந்தால் A இன் மதிப்பு சராசரி மதிப்பாகும். கிராங்க்ஷாஃப்ட் பேரிங் ஜர்னல் விட்டத்தை அளவிடவும். குறிப்பு: A மற்றும் B இல் அளவிடும் போது ரன் அவுட் 0.010 மில்லிமீட்டருக்கு மேல் இருக்கக்கூடாது. கிராங்க்ஷாஃப்டின் ரேடியல் தேய்மானத்தை அளவிடவும். பேரிங் கிளியரன்ஸ் G 0.027 லிருந்து 0.051 மில்லிமீட்டர். குறிப்பு:
கிராங்க்ஷாஃப்ட் பேரிங்கின் உறுதி ரேடியல் தேய்மானத்தின் அளவை சர்வீஸ் மேனுவலுடன் ஒப்பிடவும். எடுத்துக்காட்டு, அளவிடப்பட்ட மதிப்பு E 57.700 மில்லிமீட்டர், அளவிடப்பட்ட மதிப்பு F 57.659 மில்லிமீட்டர், கிளியரன்ஸ் G 0.041 மில்லிமீட்டர். கிராங்க்ஷாஃப்ட் பேரிங் கேப்பை அகற்றவும். த்ரஸ்ட் பேரிங் ஜர்னலில் அகலத்தை அளவிடவும் மற்றும் சரியான த்ரஸ்ட் பேரிங்களுடன் சரி செய்யவும். குறிப்பு: த்ரஸ்ட் பேரிங்கின் இருபுறமும் அதே தடிமன் கொண்ட த்ரஸ்ட் வாஷர்கள் நிறுவப்பட வேண்டும். மேல் த்ரஸ்ட் பேரிங்க்கு எண்ணெய் பூசி அதை கிராங்க் கேஸில் சொருகவும். இதனால் எண்ணெய் க்ரூவ் வெட்டுகள் கிராங்க் வலைகளை எதிர்கொள்ளும். லோவர் த்ரஸ்ட் பேரிங்க்கு எண்ணெய் பூசி கிராங்க்ஷாஃப்ட் பேரிங் கேப்பில் சொருகவும். இதனால் எண்ணெய் க்ரூவ் கிராங்க் வலைகளை எதிர்கொள்ளும். குறிப்பு: ரீடெய்னிங் லக்குகள் க்ரூவ்களில் நிலைநிறுத்தப்பட வேண்டும். குறிப்பு: போல்ட்டுகளில் அதிகபட்ச நீளம் குறிப்பிடப்பட்ட மதிப்பை விட அதிகமாக இருந்தால் அவற்றை மாற்றவும். புதிய கிராங்க்ஷாஃப்டை என்ஜின் எண்ணெயுடன் பூசி கிராங்க் கேஸில் வைக்கவும். அளவுகளின்படி கிராங்க்ஷாஃப்ட் பேரிங் கேப்ஸ்களை நிறுவவும் மற்றும் போல்ட்டுகளை இறுக்கவும். 55 நியூட்டன் மீட்டர் 41 ஃபீட் பவுண்ட் போன்ற இறுக்கமான டார்க் விசையை நிறுவவும். அனைத்து பேரிங் கேப்புகள் மற்றும் த்ரஸ்ட் வாஷர்களை நிறுவவும். அனைத்து பேரிங்களையும் சரியான டார்க் மற்றும் உற்பத்தியாளர் வழங்கிய வரிசையுடன் இறுக்கவும். ஒவ்வொரு பேரிங் கேப்பையும் இறுக்கிய பிறகு கிராங்க்ஷாஃப்டை கையால் சுழற்றி அது சுதந்திரமாக சுழல்வதை உறுதிப்படுத்தவும். கிராங்க்ஷாஃப்டை பின்புறம் மற்றும் முன்னோக்கி நகர்த்த மென்மையான சுத்தியல் மற்றும் ப்ரை பார் ஸ்க்ரூவை பயன்படுத்தவும். இல்லையெனில் பேரிங்கில் சிக்கல் உள்ளது, எனவே அதை வேறு ஒன்றை கொண்டு மாற்றவும். கிராங்க்ஷாஃப்டின் எண்ட் பிளே ஓட்டத்தை சரிபார்த்து ஓட்டம் சரியானதா என்பதை உறுதிப்படுத்தவும். கிராங்க்ஷாஃப்ட் பேரிங் அச்சு தேய்மானத்தையும் அல்லது த்ரஸ்ட் தேய்மானத்தையும் டயல் கேஜ் மற்றும் டயல் கேஜ் ஹோல்டரை கொண்டு அளவிடவும். தேய்மானம் 0.100 0.245 மில்லிமீட்டர் ஆக இருக்க வேண்டும். குறிப்பு: சர்வீஸ் மேனுவலில் உங்கள் த்ரஸ்ட் தேய்மானத்தின் எண்ணிக்கையை ஒப்பிடவும். த்ரஸ்ட் பேரிங்கின் இருபுறமும் அதே தடிமன் கொண்ட வாஷர்கள் நிறுவப்பட வேண்டும். தேய்மான குறியீடுகளின்படி இல்லை என்றால் த்ரஸ்ட் வாஷர்களை மாற்றுவதன் மூலம் கிராங்க்ஷாஃப்ட் பேரிங்கின் அச்சு தேய்மானத்தை சரி செய்யவும். கனெக்டிங் ராடில் புதிய கனெக்டிங் ராட் பேரிங் ஷெல்களையும் கனெக்டிங் ராட் பேரிங் ஷெல்களை கனெக்டிங் ராடினுள் இன்சர்ட் செய்யவும் மற்றும் சரியான டார்க் மூலம் அதை இறுக்கவும். டார்க் 55 நியூட்டன் மீட்டராக டைட்டனிங் டார்க் இருப்பதை நோட்டீஸ் மேனுவலில் பார்க்கவும். கனெக்டிங் ராட் பேரிங்கின் உள் விட்டத்தை அளவிடவும். ஜர்னல் விட்டத்தை தாங்கும் அளவிடப்பட்ட கனெக்டிங் ராடை சரிபார்க்கவும். குறிப்பு: சர்வீஸ் மேனுவலில் கிராங்க்ஷாஃப்ட் பேரிங் ஜர்னல் விட்டத்தின் அளவை சரிபார்க்கவும். கனெக்டிங் ராட் பேரிங் ரேடியல் கிளியரன்ஸ் L அளவிடவும். எடுத்துக்காட்டு, அளவிடப்பட்ட மதிப்பு E 47.700 மில்லிமீட்டர், அளவிடப்பட்ட மதிப்பு F 47.653 மில்லிமீட்டர், கிளியரன்ஸ் G 0.047 மில்லிமீட்டர், அச்சு தேய்மானம் L 0.026 0.068 மில்லிமீட்டர். குறிப்பு: கனெக்டிங் ராட் பேரிங்கின் உங்கள் ரேடியல் கிளியரன்ஸை சர்வீஸ் மேனுவலுடன் ஒப்பிடவும். குறிப்பு: தேய்மானம் தரக்குறியீடுகளின்படி இல்லை என்றால் கனெக்டிங் ராட் பேரிங் ஷெல்களை மாற்றுவதன் மூலம் கனெக்டிங் ராட் பேரிங் ஷெல்களின் ரேடியல் கிளியரன்ஸ்களை சரி செய்யவும். கனெக்டிங் ராட் பேரிங் கேப்பை அகற்றவும். பிஸ்டன் மற்றும் கனெக்டிங் ராடை நிறுவவும். நிறுவும் முன் சிலிண்டர் மற்றும் பிஸ்டனில் எண்ணெயை தடவவும். பிஸ்டனை சரி செய்ய பிஸ்டன் ரிங் கம்ப்ரெசரை பயன்படுத்தவும். கனெக்டிங் ராட் பேரிங் கேப்பை சரியான வரிசையில் இன்சர்ட் செய்யவும் மற்றும் இறுக்கவும். ஒவ்வொரு பிஸ்டனையும் நிறுவி ராட் கேப்பை இணைத்த பிறகு கிராங்க்ஷாஃப்ட் ஆனது சுதந்திரமாக சுழல்வதை உறுதிப்படுத்தவும். இந்த பாடத்தின் முடிவுக்கு வந்துவிட்டோம். நாம் கற்றுக்கொண்டதை மறுபரிசீலனை செய்யலாம். நாம் பிஸ்டன் அசெம்பிளி மற்றும் கிராங்க்ஷாஃப்டை அகற்றவும்,
மெயின் மற்றும் கனெக்டிங் ராட் பேரிங்களை அளவிடவும், கிராங்க்ஷாஃப்டை மீண்டும் இணைக்கவும், பிஸ்டன் அசம்பிளியை இணைக்கவும் கற்றுக்கொண்டோம். எனவே இந்த பகுதியில் சேவை கையேட்டில் உள்ள தேய்மானம் மற்றும் பிற அளவுருக்களை பின்பற்றி கிராங்க்ஷாஃப்டை மாற்றியமைக்க கற்றுக்கொண்டோம். இது உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த பயிற்சியை உங்கள் பயிற்றுவிப்பாளரின் உதவியுடன் செய்யுங்கள். நன்றி.